Hi friends, welcome back to Fancy Pet Channel. Sorry, இது வந்து Fancy Pet Channel கிடையாது. FBC Pets இது. நம்ம Fancy Pet சேனலோட அஃபிஷியல் ரெண்டாவது யூடியூப் சேனல் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Fancy Pet சேனலுக்கு என்ன நீங்கள் வியூவர்ஸில் எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் இந்த சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கேட்கலாம் என்னடா திடீர்னு இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம Fancy Pet சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாக்ஸ் அதர் பெட்ஸும் பற்றி நம்ம வந்து கொஞ்சம் வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் ஆனால் வந்து அந்த வீடியோஸ் வந்து சில பேருக்கு வந்து பிடிக்காதனால சரி நம்ம தனியாக பெட்ஸுக்குன்னு இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் தவிர்த்து இருக்கிற எல்லா பெட்ஸை பற்றியும் இந்த சேனல் வந்து கவர் பண்ணலாம், ஒரு பிளாக் மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து ஒரு பப்பி ஒன்று வாங்கியிருக்கோம், பீகிள் கயல் பப்பி. அந்த பப்பியோட அப்டேட்ஸ் ஃப்யூச்சரில் நான் எப்படி ப்ரீட் பண்ணுறேன், அவங்களுக்கு எப்படி நான் இப்போ ஒரு ரூம் கட்ட போகிறேன் அப்படின்றது. அது இல்லாமல் இந்த சேனல் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் புதுசாக இன்னும் ஒரு பெட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கோம். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலில் வந்து நான் ரிவீல் பண்ண போகிறேன் உங்களுக்காக. அதனால் மறக்காமல் FBC Pets சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல்லையும் அந்த Fancy Pet சேனல் கொடுத்த சப்போர்ட்டை வந்து கொடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பெட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணுறேன். சும்மா ஒரு 2 நிமிஷம்லாம் தேவையில்லை, கெஸ்ட்லாம் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா உங்களுக்காக இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாங்கியிருக்கிற பெட்டு என்னவா இருக்கும்னு சும்மா அப்படியே யோசிச்சு பாருங்கள். உங்கள் யோசிக்கிறதுக்குள்ளே நான் அதை ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க. நம்ம புதுசாக வாங்கியிருக்கிற பப்பி வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பீகிள் ப்ரீடு வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம புதுசாக வந்து பார்த்திங்கன்னா லேப்ரடார் ப்ரீடு தான் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கியிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஃபீமேல் தான். இவங்களுக்கு நாங்கள் வச்ச பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிதம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. 1 வீக் இருக்கும், மேபி 1 வீக் ஆகிடுச்சு வீட்டுக்கு வந்து. இன்னும் வந்து வேக்சின் ஸ்டார்ட் பண்ணல. ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா 38 நாள் தான் ஆகுது. இன்னும் ஒரு 1 வீக். நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேக்சின் ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம கையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3rd வேக்சின் இருக்குது. சரி, அப்போ போடும்போது அப்படியே இவங்களுக்கும் வந்து ஃபஸ்ட்டு வேக்சின் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையும் பார்த்தீங்கன்னா நான் ஃப்யூச்சருக்கு ஒரு ப்ரீடிங் பர்பஸ்க்காக தான் எடுத்திருக்கேன். ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு பெட்டாகவும் வச்சுக்கலாம் சரி சொல்லிட்டு ஒரு ப்ரீடிங் பர்பஸ்க்காகவும். இதே மாதிரி இன்னும் நிறைய ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம வாங்குறதுக்கு அடுத்தடுத்த ஒரு இனிஷியேட்டிவ் ஸ்டெப்ஸில் தான் இருக்கிறோம். எதனாலனா நம்ம எப்படி பேர்ட்ஸ் ப்ரீட் பண்ணுறோமோ அந்த மாதிரி வந்து சரி டாக்ஸும் வந்து ப்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஒய்ஃப் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஐடியா தான். சரி நீ பேர்ட்ஸ் பார்த்துக்கோ, நான் வந்து பப்பீஸ் டாக்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறேன், நம்ம கொஞ்சம் இதை கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பு கொஞ்சம் கமர்ஷியலாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னாங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சரி அடுத்த 1 by 1 பப்பி எடுத்துருக்கோம். இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்த உடனே டக்குன்னு இந்த பப்பி எவ்வளோக்கு வாங்கினீங்க அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும். இந்த பப்பி பார்த்தீங்கன்னா KCI ரிஜிஸ்டர்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்தியன் கெனல் கிளப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆன அப்பா அம்மாவோட பப்பி. இதுக்கும் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் இருக்குது. இது நான் வாங்கின ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 20,000 ரூபாய்க்கு வந்து இதை வாங்கினேன். சில பேருக்கெல்லாம் 20 ரூபாய்க்கு என்ன ரொம்ப அதிகமாக எடுத்திருக்கேன்னு நான் 2-3 பேர்கிட்ட சஜஷன் கேட்டேன். அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லைனேஜ். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் கெனல்னு சொல்கிறாங்க. சில்வர் கெனல்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீடோ அந்த லைனேஜோட அப்பா தான் இது. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கிங்ஸ் ஆஃப் கிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த லைனேஜோட ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதோட அம்மா அப்பா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தரமான ப்ரீட்ஸு. அதனால் வந்து பப்பியும் வந்து பார்த்தவங்க வந்து நல்லா ஹெட்டு வந்து நல்லா இருக்குது, நல்லா வந்து ஒரு ஷேப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணது. சரி நம்ம வந்து சரி விடக்கூடாது இந்த பப்பியை, நம்ம வந்து நல்லா யூஸ் பண்ணணும். டைல்லாம் பார்த்தீங்கன்னா அதே போல் நல்ல ஒரு கேரட் டைல்னு சொல்லுவாங்க, அது அந்த மாதிரி டைலு. ஹெட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெட்டு. பப்பி ரியலி வந்து பார்த்திங்கன்னா அது ஃபான் கலர், இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து எடுத்தாச்சு. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சமாக பெட்ஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண தான் போகிறோம். நம்ம கெனல்ஸில் டாக்ஸு கண்டிப்பாக வந்து இவங்கெல்லாம் ப்ரீட் ஆகிறதுக்கு எப்படியோ ஒரு 1.5 வருஷம் ஆகிடும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பிறந்த ஒரு 2nd ஹீட்டில் தான் நம்ம மீட்டிங் பண்ணோம். 2nd ஹீட்டுன்றது ஒரு 12 மாதத்துலேயும் வரலாம், இல்லை 14 மாதத்துல வரலாம், 15 இல்லை ஒரு 15 மாதத்துலேயும் வரலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இவங்களுக்கு நான் என்ன மாதிரியான
ஃபுட்டெல்லாம் நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்னென்ன மாதிரி சப்ளிமெண்ட்ஸு, ஏன்னா நம்ம ப்ரீடிங்னு எடுத்ததுனால ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ணி ஆகணும். அதெல்லாம் நான் என்னென்ன பண்ணுறேன் அதெல்லாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு 1 by 1 இந்த நம்ம FBC பெட்ஸ் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 by 1 அப்லோட் பண்ணுறேன். இது தவிர்த்து, அதாவது இந்த பெட்ஸுங்களை தவிர்த்து இன்னும் நிறைய அவுட்டோரில் போயிட்டு பிளாக்லாம் எடுத்து இந்த ரேபிட் ஃபார்ம்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கினி பிக்ஸு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. என்னென்ன பெட்ஸ்லாம் இருக்கோ உங்களுக்கு இந்த சேனல் வந்து நான் ஃபுல்லாக ரிவீல் பண்ணலான்னு இருக்கிறேன். அதனால் மறக்காமல் நம்ம FBC பெட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.